Hi, hello everyone. Welcome back to my channel MahaVinod. நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் டூ சப்போர்ட் மீ. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆஃப்டர் ஸ்கூல் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஆஃப்டர் ஸ்கூல் விஹானை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு டே டு டே வீடியோ தான். ஸோ ப்ளஸ் வந்து இதில் வந்து நான் லஞ்சுக்கு என்ன பண்ணுறேன், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன சாப்பிட்றேன், ஸோ வாட் ஐ ஈட் இன் டே கூட வரணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னருக்கு நான் என்னென்னலாம் சாப்பிட்றேன் அப்படிங்கிற இதுவும் பார்க்கலாம் நம்ம. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் விஹானை போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன். ஸ்கூல் பஸ் வந்துட்டு அந்த பாயிண்டில் வரும். ஸோ நான் ஏற்றி விட்டுட்டு வந்தாச்சு. யூஸ்வலாக பஸ் வந்து 8:30க்கு வந்துடும். ஸோ அன்றைக்கி வந்து ரொம்ப கொஞ்சம் லேட்டாக வந்து 10 மினிட்ஸ் லேட்டாக தான் வந்து 8:45 மேலே தான் வந்துச்சு. ஸோ வந்துட்டு வீட்டுக்கு வரும்போதே வந்து ஒரு 9 o'clock ஆகிடுச்சு. ஸோ 8:55 ஆல்மோஸ்ட் 9 o'clock ஆகிடுச்சு. ஸோ வந்த உடனே வந்து என் ஹஸ்பண்டும் அன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டார். ஸோ அவரும் இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன் இன்றைக்கி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி கொஞ்சம் மார்னிங் வந்து முந்தின நாள் நைட்டே வந்து இந்தியன் ஸ்டோர்ஸில் வந்து கொஞ்சம் க்ராசரிஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்துருந்தது. ஸோ இப்போ ரைஸ், பாயில்டு பொன்னி ரைஸ், அதுக்கப்புறம் பேராஷூட் ஆயிலெலாம் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை எடுத்து இப்போ அரிசிலாம் கொட்டி வச்சு அதை வந்து செட்ரைட் பண்ணிட்டேன். ஸோ அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அன்றைக்கி வந்து சாண்ட்விச் தான் வந்து பண்ணலான்ட்டு பண்ணியிருந்தேன். ஸோ சாண்ட்விச் வந்து பொட்டேட்டோ சாண்ட்விச் தான், பொட்டேட்டோ ஸ்டஃபிங் தான். ஸோ ஜஸ்ட் வந்து பொட்டேட்டோ பாயில் பண்ணிட்டு ஸோ வெங்காயம், பொட்டேட்டோ, கேரட்டு திருகி அதை போட்டு கொஞ்சம் மசாலாஸ்லாம் போட்டு பரட்டி எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து இதில் வச்சு கொஞ்சம் மேலே வந்து சீஸ் வச்சு அப்படியே வந்து நவனில் வந்து டோஸ்ட் பண்ணிடுவேன். கல்லில் டோஸ்ட் பண்ணாமல் இங்கே வந்து கீழே வந்து இந்த ஜப்பான் அடுப்பில் வந்து இந்த அடுப்புலேயே வந்து கீழே வந்து அவன் மாதிரி இருக்கும். ஸோ அதில் அப்படியே வந்து கிரில் மாதிரி பண்ணி எடுத்தாச்சு. ஸோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து இந்த வியூவில் வந்து அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அது ஏற்கிறதுக்குள்ளேயும் நான் வந்துட்டு அப்படியே வந்து கொஞ்சம் வந்து அந்த மார்னிங் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு பண்ணுவேன். ஸோ அதையும் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ சாப்பிட்டு முடித்த உடனே வந்து ஒரு 15-20 மினிட்ஸ் நான் வந்து டீ போட்டும் குடிச்சிருவேன். ஸோ டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு 11 o'clock வரைக்கும் அப்படியே சும்மா வந்து டிவி பார்த்துட்டு எதாவது நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்ருப்பேன். ஸோ பார்த்து முடிச்சுட்டு யூஸ்வலாக வந்து எனக்கு இந்த டைமில் வந்து லஞ்ச் வேலை இருக்கும். ஸோ லஞ்ச் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணுறதுனால வந்து நிறையாவே டைம் இருந்தது. ஸோ அதனால் போய் வந்து ஒரு குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேல் வந்து லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டும் வந்துட்டு வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ எதுவுமே இல்லை ஃப்ரிட்ஜில், ஃபுல் காலி, எம்டியாக இருக்குது இப்போ ஃப்ரிட்ஜு. ஸோ ஜஸ்ட் வந்து ஆனியன் மட்டும்தான் இருந்தது. ஸோ அந்த ஆனியன் வச்சு நான் ஒரு எக் ரைஸ் மாதிரி இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிள் இது. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருள்னால் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸோ ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து நல்லா சாப் பண்ணிக்கோங்க கார்லிக்கை. ஸோ சாப் பண்ணிவிட்டு அந்த கார்லிக்கை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறமேல் வந்து ஆனியன், அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி. ஸோ 2-3 க்ரீன் சில்லிஸ் உங்களுக்கு காற்று இருப்ப மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ போட்டுக்கிட்டு நான் இதை நல்லா வந்து ரொம்ப வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கவே வேண்டாம். ஸோ ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 minute நீங்கள் வதக்கி எடுத்தால் போதும். அது க்ரன்ச்சியாக இருந்தால் தான் வந்து இந்த ரைஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கேப்சிகம், நான் வந்து வெறுமனே கேப்சிகம் தான் போடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நீங்கள் கேரட் கூட சேர்த்துக்கலாம், கேரட், கேபேஜ் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப ப்ளைனாக இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வெறும் கேப்சிகம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கேப்சிகம் ஆட் பண்ணிட்டு ஸோ அதுக்கப்புறமே வந்து இந்த கடாயிலே வந்து கொஞ்சம் வந்து ஆனியன், கேப்சிகம்லாம் கொஞ்சம் சைடில் வந்து பார்ட்டிஷன் மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் வந்து உங்களுக்கு எவ்வளோ முட்டையோ அது வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ முட்டையை வந்துட்டு முட்டை ஊற்றிட்ட பிறகு உடனே வந்து அதை கலரிடாதீங்க. அப்புறமே அது வந்து அழகாக வந்து வரவே வராது ஸ்லைஸாக. ஸோ அந்த கொஞ்சம் வந்து ஒரு 30 seconds அப்படியே விட்டுடுங்க. முட்டையை வந்து அந்த உடச்சி ஊற்றினோன்னா அதுக்கப்புறமே பாருங்கள் இந்த மாதிரி உதிரியாக அழகாக வந்து ஸ்க்ராம்பிள்டாக வந்துடும். ஸோ வந்துட்ட பிறகு ஒரு முட்டை இது பண்ணிட்ட பிறகு அப்புறம் வடித்து வச்ச ரைஸ், நான் ஆல்ரெடி வந்துட்டு சாப்பாடு ரைஸ் தான், பொன்னி ரைஸ் தான், அதுவே நான் வடித்து ஆற வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதுவே வந்துட்டு கொஞ்சம் போட்டுட்டு பெப்பர் தூள் மேலே போட்டு கொஞ்சம் சோயா சாஸும் ஊற்றிட்டேன். ஸோ காலையில் வச்சு அந்த பொட்டேட்டோ ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் இருந்தது, சாண்ட்விச்சில் வச்ச அந்த ஸ்டஃபிங்கு. ஸோ அதவே வந்து அப்படியே வந்து இதில் போட்டுட்டேன். அதையும் எடுத்து இதில் போட்டுட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் சம்டைம்ஸ் நான் உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி பண்ணுவேன், குட்டி குட்டியாக நறுக்கி. ஸோ அதுவும் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் போட்டு இதில் வந்து சூப்பராக மிக்ஸ் பண்ணிவிடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான எக் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இதுக்கு ஆக்சுவலி வந்து சைட் டிஷ்ஷே எதுவுமே தேவையில்லை, நம்ம வெறுமே சாப்பிட்லாம். ஸோ இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் நேந்திரங்காய் சிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது இன்றைக்கி தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இப்போ தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இந்தியன் ஸ்டோர்ஸில் வந்து வந்திருந்ததில். ஸோ அதை அப்படியே வந்து கொஞ்சம் வச்சு லஞ்ச் முடிச்சாச்சு. ஸோ விஹானுக்கும் வந்து இதுவே தான். ஸோ இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கர்ட் ரைஸும் போட்டுக்கிட்டேன். ஸோ கர்ட் ரைஸ் வச்சு அன்றைக்கி வந்து முடிச்சாச்சு. ஸோ விஹான் வரத்துக்குள்ளேயும் வந்து யூஸ்வலி ஹி வில் பி கம்மிங் பை 3:30 ஒரு 3:45 வந்துடுவான். ஸோ அதுக்குள்ளே நான் வந்து குயிக்காக வந்து இப்போ வந்து வெஜிடபிள் மார்க்கெட் வந்து போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பிகாஸ் ஒன்றுமே இல்லை, நான் ஆஸ் ஐ செட் ஒன்றுமே இல்லை ஃப்ரிட்ஜில். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஃப்ரிட்ஜ் டோட்டல் எம்டியாக இருக்குது. ஸோ இன்ஃபேக்ட் அதனால் வந்து போய் வாங்கலான்ட்டு கிளம்பியாச்சு. ஸோ இதுதான் வந்து வெஜிடபிள் மார்க்கெட். யூஸ்வலாக வந்து கீழே வந்து தாயின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். ஸோ அங்கே வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்கும். இப்போ நான் வாங்குற எல்லா வெஜிடபிள்ஸுமே அங்கேயும் கிடைக்கும். பட் ஸ்டில் வந்து அங்கே டேக்ஸோடு சேர்த்து ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சப்போஸ் வந்து இப்போ ஒரு வெஜிடபிள் வந்து இப்போ கேப்சிகமே வந்துட்டு அங்கே வந்து 180 போட்டிருப்பாங்க வித் டேக்ஸு. இங்கே வந்து ஜஸ்ட் 120 தான் இருக்கும். ரொம்ப வாஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும் இங்கேக்கும் அங்கேக்கும். அதனால் வந்து இங்கே வந்து வெறும் பில்லுலாம் எதுவும் கிடையாதுங்கிறனால இந்த லோக்கல் மார்க்கெட் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் இப்போ ஒரு கடையை மட்டும் தான் உங்களுக்கு பர்டிகுலராக காமிச்சிருக்கேன். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நிறையா கடைகள் இருக்கும். ஸோ எல்லாம் மோஸ்ட்டாக ஓல்டு பீப்புள் தான் இருப்பாங்க, வயசானவங்க தான் நிறையா பேர் இருப்பாங்க இந்த மாதிரி சேல் பண்ணுறதுக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாக வயசானவங்க தான் இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக வந்து சேல் பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு விற்றுட்டு இருப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே, அவங்கெல்லாம் வந்து இவ்வளோ ஆக்டிவாக இவ்வளோ இதுவாக இருக்கிறதே. ஸோ அப்படியே வந்து எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் நான் எப்போவுமே வந்து எல்லா கடையும் வந்துட்டு அவ்வளோவா போக மாட்டேன். ஸோ அங்கே லாஸ்ட்டாக போயிடுவேன், அந்த ஸ்ட்ரீட்டில் எண்டு போயிட்டு அந்த கடையில் மட்டும் எல்லா வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ தேவைப்பட்டால் நடுவில் ஏதாவது வந்துட்டு வேணும்னா வந்து வாங்கிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வந்துட்டு ஃபஸ்ட்லேயே வந்து இது வந்து இருக்கும், இந்த சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கும். ஆக்சுவலி இதுக்கு என்ன வந்தால் இங்கே வந்து ஃபிஷ் நல்லாயிருக்கும். ஃபிஷ் வாங்குறதுக்காக நான் யூஸ்வலாக வருவேன். பட் இங்கே வந்துட்டு இப்போ அவரைக்காய் வாங்குகிறேன். ஸோ அவரைக்காய் வந்து அந்த கடையில் இல்லை இன்றைக்கி. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து வாங்கிட்டேன், ஒரு 3 பாக்ஸ் வாங்கிட்டேன். நல்லாவே இருக்கும் அந்த அவரைக்காய், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இந்தியன் ஸ்டோர்ஸில் வாங்குறதுக்குள்ளே இங்கே வாங்கினா ரொம்பவே சீப்பாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து அவரைக்காய் ரொம்ப பிடிக்குமோ, ஸோ எனக்கு வந்து அவரைக்காய்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்தியன் ஸ்டோர்ஸ்லலாம் வந்து ஒரு பெர் கேஜி வந்து 2500 இருந்தது. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து இந்த அவரைக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சீசன் நினைக்கிறேன் இங்கே. அதனால் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 100லேருந்து 120 தான் இருக்கும். ஸோ யாரெல்லாம் இங்கே இருக்கிறீங்களோ வந்து கண்டிப்பாக வந்து இந்த அவரைக்காய் வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு நான் பார்த்தேன். ஸோ எனக்கு பிடிச்ச ஃபிஷ் வந்து அன்றைக்கி இல்லை, சரின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வாங்கலை, வந்துட்டேன். அதுக்கப்புறமேல் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்து பிஹானும் வந்து கூடவே வந்துட்டான். ஸோ அவருக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு நான் வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே என்னென்னா ஒரு குட் திங் வந்து எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து கொஞ்சம் வந்து பேக்டாக தான் இருக்கும். ஸோ அரேஞ்ச்மெண்ட் வந்து இந்த கவரில் போட்டு வைக்கிறது, பாக்ஸில் போட்டு வைக்கிறது, அதெல்லாம் எனக்கு எப்போயுமே நான் பண்ண மாட்டேன். ஸோ ஏன்னா வந்து இந்த கவர்லேயே வந்து அவங்களே வந்து ப்ராப்பராக பேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், என் ஃப்ரிட்ஜ் ஃபுல் எம்டி. ஸோ எனக்கு அதனால் வந்து நான் எதையும் வந்து வேறு பாக்ஸில் போட்டு வைக்கிறது, இந்த அரேஞ்ச் பண்ணுறது, அதெல்லாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஸோ டேரெக்டாக வந்துட்டு அந்த கவரோடையே வந்து அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ சப்போஸ் வந்து இப்போ கேரட் வந்து அதில் ஒரு 4-5 கேரட் இருக்கும். நான் ஒரு கேரட் எடுக்கிறேன்னா, ஸோ அதை கட் பண்ணி அதை எடுத்துகிட்டு மறுபடியும் அதை வந்து லாக் பண்ணிவிடுவேன். ஸோ இதை ரப்பர் பேண்ட் போட்டோ இல்லை கிளிக் போட்டோ அது அப்படியே லாக் பண்ணிட்டேன்னா அது காற்று போய் நல்லாவே இருக்கும். ஒன்றுமே வந்து 2 வீக்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதனால் நான் அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ ஒன்லி திங் கொத்தமல்லி மட்டும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி ஜஸ்ட் எட்ஜஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸோ இன்ஃபேக்ட் கொத்தமல்லி கூட வந்து அவங்க கவரில் தான் கொடுப்பாங்க. ஸோ அதையும் வந்து அப்படியே இது பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனையாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் இந்தியன் ஸ்டோர்ஸ் போய் வந்து ட்ரம் ஸ்டிக் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த ட்ரம் ஸ்டிக் அந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து ஜாப்பனீஸ் கடையில் இருக்காது. ஸோ இதுக்கெலாம் இந்தியன் ஸ்டோர்ஸ் தான் போகணும். இந்த வாழைக்காய், முருங்கைக்காய், அந்த மாதிரி நாட்டு காய்கறிகள்லாம் வாங்குறதுக்கு வந்துட்டு நம்ம இந்தியன் ஸ்டோர்ஸ் தான் போகும். அங்கேயும் வந்து ஒரே ஒரு நாள் தான் வரும். நான் போன அன்றைக்கி வெறும் முருங்கைக்காய் தான் இருந்தது. முருங்காவும் தேங்காயும் வாங்கிட்டு வந்திருந்தேன். தேங்காய் அப்புறம் சின்ன வெங்காயம் அதெல்லாம் போய் இந்தியன் ஸ்டோர்ஸில் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அப்படியே எடுத்து அப்படியே வச்சுட்டேன்.
ஒன்றுமே இல்லை, ஈஸி. கேப்சிகம், கத்திரிக்காய் எல்லாம் நிறையா காய் வாங்கிங்க. கேப்சிகம், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு எல்லாமே வாங்கியிருந்தேன். பூசணிக்காய் எப்போயுமே பூசணிக்காயும் வாங்குவேன். ஸோ இன்றைக்கி வந்து சரி அது வேண்டாம் விட்டுட்டேன். அது நிறையா வந்து இருக்குது. ஸோ அதனால யூசேஜே சரியாக ஆக மாட்டேங்குது. ஒன் டைம் நான் கூட்டு பண்ணுவேன், அதுக்கப்புறம் லெஃப்டோ ஆகிடுது. சரின்னு சொல்லிட்டு இந்த வீக் மட்டும் அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆனியன் அதெல்லாம் வந்து எல்லாமே கட் பண்ணி ஆனியன், அதுக்கப்புறம் தக்காளி அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி அதை அப்படியே போட்டுருவேன். ஃப்ரூட்ஸும் வந்து ஆரஞ்சு, ஆப்பிள் எல்லாமே வந்து அந்த கவர்லேருந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ அப்படியே அந்த கவரோடையே ஃப்ரூட்ஸ் மட்டும் அப்படியே கவரோடையே வந்து வச்சோன்னா அது வந்து கொஞ்சம் வந்து ஸ்பாயில் ஆகிடுது. அதே மாதிரி தான் பனானாவும் அதை கட் பண்ணி மேலே ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுருவேன். மற்றபடி ஆப்பிள், ஆரஞ்சு, கிவி, ஸ்ட்ராபெரிஸ், கிரேப்ஸ் இது மாதிரி நிறையா வாங்குவேன். ஸோ எல்லாமே வந்து கட் பண்ணி அப்படியே உள்ளே வச்சுருவேன். கிரேப்ஸ் மட்டும் வெளில வச்சுருவேன். மற்றதெல்லாம் வந்து அப்படியே கட் பண்ணி கவரில் இருந்து எடுத்து அதை அப்படியே வந்து வச்சுருவேன். ஸோ தேவைப்படுற அப்பப்போ அன்றைக்கி தேவையான வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வெளில வச்சுருவேன். மற்றதெல்லாம் மட்டும் உள்ளே வச்சுருவேன். அப்பப்போ தேவையானப்போ வந்து எடுத்து வெளில வச்சுருவேன். ஸோ அவ்வளோதான். இப்படி தான் நான் வந்து என்னோடய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து நைட்டு வந்து டின்னருக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ டின்னருக்கு வந்து நான் ராகி மாவு வந்து அரைச்சிருந்தேன் அன்றைக்கி. ஸோ அதனால் வந்து அது இருந்தது கொஞ்சம். ஸோ அது அப்படியே வந்து அதுக்கு சைட் டிஷ் வந்து வெங்காய சட்னி தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். ஸோ அன்றைக்கி நான் வந்து வெங்காய சட்னி அரைச்சிருந்தேன். ஸோ ஜஸ்ட் வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகா, கருவேப்பில் இதெல்லாம் போட்டு ஜஸ்ட் வதக்கி நல்லா உளுந்து பருப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஸோ வதக்கி அரைச்சிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி தான், நல்லாயிருக்கும். இதோட காம்பினேஷனுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்துட்டு அன்றைக்கி என்னோடய டே முடிஞ்சுது. ஸோ அழகாக வந்து ராகி தோசையும் சட்னியும் சுட்டு அன்றைக்கி வந்து முடிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நான் வந்துட்டு வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். until then stay tuned. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. until then stay tuned. Bye. Take care.